கம்பெனியை ஏன் தான் வாங்குறான்னு தெரியல. கம்பெனிக்காரனா? மாப்பிள்ள சொல்லியா, என்ன விஷயம்? மாப்பிள எங்க இருக்க? உடனே கிளம்பி வீட்டுக்கு வா. வீட்டுக்கா? கஷ்டம்டா. இப்போதான் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். கடை அடைக்கணும், வேலை கிடக்கு. என்ன மேட்ரு? டேய் இங்க ஜானகி அம்மாவோட தங்கச்சி புள்ள தானியான்னு ஒருத்தி வந்திருக்காடா. ஆமா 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 ஆமா, நானும் பார்த்துருக்கேன். ஆளு ஒரு பொண்ணு வந்துட்டு போகுமே, நல்ல அலப்பறையா இருப்பா. ஆ, ஆனா என்னையெல்லாம் பார்க்க மாட்டாளுன்னு வச்சுக்குவேன். சரி டே இந்தரு, நீ ஏதாவது அந்த பிள்ளைய பார்த்து ரூட்டை விட்டுட்டு இருக்காத. வந்த இடத்துல தேவையில்லாம பிரச்சனை ஆயிரும், சரியா? டேய் இங்க நானும் தானியாவும் மாடியில தனியா ஃபன் பண்ணிட்டு இருக்கோம். எது மாப்பிள்ள, என்னடா சொல்ற? ஆமாண்டா, அதுக்கு தான்டா உன்னை கூப்பிட்டேன். நீ வந்து ஜாயின் பண்ணிக்கியா? நம்ம ஊர்ல காலேஜ்ல ஒரு லேடி ப்ரொஃபஸர்கிட்ட கூட பேச பயப்படுவா, நீயாடா இப்படி? அதெல்லாம் அப்படிதான் நான் நேர்ல சொல்றேன். வா வா.